ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் குட்டீஸ், வணக்கம். வெல்கம் டு சிவா ஆர்ட்ஸ் அண்ட் க்ரியேஷன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வெல்கம் டு சிவா ஆர்ட்ஸ் அண்ட் க்ரியேஷன்ஸ். இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பார்க்க போகிறோம். ஃபெவி கிரியேட்டோடது மேக் யுவர் ஓன் ஃப்ரிட்ஜ் மேக்னெட். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 126 ப்ரைஸ்க்கு தான் நான் வாங்கினேன். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 149. ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபரில் வாங்கினேன். ஃப்ரீ டெலிவரி. ஏஜ் வந்து 5+க்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி 3 கார்ட்போர்டு கொடுத்துருக்காங்க. டர்ட்டில், சீ ஹார்ஸு, ஸ்டார் ஃபிஷ் இருக்குது. இந்த மாதிரி 4 பேக்கெட்ஸ் ஆஃப் சீஷெல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மேக்னெட்டிக் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபெவிகால் கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதோட ஃபைனல் அவுட்புட் காமிக்கிறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.